ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு குடல் சேனல். இன்றைக்கி நம்ம இட்லியை வச்சு 3 வகையான ரெசிபீஸ் பார்க்கலாம் எப்படி பண்ணணும்னு. அதுக்காக நான் கொஞ்சம் இட்லி எடுத்து வச்சுருக்கேன். இதில் முதல் டைப் நம்ம பார்க்கலாம் எப்படி செய்யணும்னு. இட்லியை நான் இதே மாதிரி நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், ஃபிங்கர் சிப்ஸ் மாதிரி. இப்போ இதை இதுக்காக நம்ம ஃப்ரெஷ் இட்லியும் எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் மார்னிங் செஞ்ச லெஃப்ட் ஓவர் இட்லியும் ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ நான் எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெய் சூடானோடனே நம்ம இந்த இட்லியை போட்டு பொரிச்சிக்கலாம். இப்போ நல்லா கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌனாக ஆயிடுச்சு. நம்ம இதை எடுத்துக்கலாம் ஒரு பிளேட்டில். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச இந்த இட்லியை ஒரு இன்னொரு பேனில் கொஞ்சமாக 1 டீஸ்பூனுக்கு எண்ணெய் எடுத்து ஊற்றிட்டு இப்போ இந்த இட்லியை இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கிண்டிட்டு இப்போ நான் இட்லி பொடி எடுத்து இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். சிம்மில் வச்சு நல்லா இட்லி பொடி இதில் கோட் ஆகணும். அப்போ தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இது. இப்போ நல்லா கோட் ஆகிடுச்சு இட்லி பொடி. இதில் சிம்மில் வச்சு தான் இதை நம்ம பண்ணணும். இப்போ நான் ஒரிகானோ கொஞ்சம் தூவிக்கிறேன், ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கிறேன் கொஞ்சம் எடுத்து. அது போக சில்லி ஃப்ளேக்ஸும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன். இது இல்லாட்டினா நம்ம கொஞ்சம் பூண்டு இடிச்சும் போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் இதை எடுத்துக்கலாம். இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், கிறிஸ்பியாக ஃபிங்கர் சிப்ஸ் மாதிரியே இருக்கும். குழந்தைங்களுக்கு இது இட்லியில் செஞ்சதுன்னு தெரியவே தெரியாது. ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ஸ்நாக்ஸ். ஈவினிங் சாப்பிட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், காஃபி டீ கூட. இது ஒரு மெத்தடு. இப்போ அடுத்த மெத்தட் பார்க்கலாம் நம்ம எப்படி செய்யணும்னு. இப்போ இந்த இட்லி ஃப்ரைக்காக நான் இந்த ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கேன், சின்னதாக. இது போக இன்னொரு பிளேட்டில் நான் இந்த இட்லி ஃப்ரை செய்கிறதுக்காக கொஞ்சம் வெங்காயம், தக்காளி, பஜ்ஜி மிளகாய், கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம கேப்சிகம் வேணுன்னா பஜ்ஜி மிளகாய்க்கு பதிலாக அதுவும் எடுத்துக்கலாம். இப்போது கடாயில் நான் ஒரு 2 டீஸ்பூனுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் சூடானவுடனே கொஞ்சமாக 1/4 டீஸ்பூனுக்கு நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொடியட்டும். இப்போ நான் கொஞ்சமாக 1/4 டீஸ்பூனுக்கு உளுந்து, கொஞ்சம் 1/4 டீஸ்பூனுக்கு ஜீரகமும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இதில் வதக்கிக்கிறேன். வெங்காயம் வதங்கின உடனே நம்ம உப்பு ஆட் பண்ண போகிறோம். இப்போ ஒரு 1/2 டீஸ்பூனுக்கு. இப்போ நான் பஜ்ஜி மிளகாய் சேர்த்துக்கிறேன். இப்போ இதையும் வதக்கி விட்டுக்கலாம் 1 நிமிஷத்துக்கு. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளியும் வதங்கட்டும். இப்போது இஞ்சி பூண்டு விழுது ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். இது 1 நிமிஷம் வதங்கட்டும். இப்போ நான் மிளகாய் தூள் ஒரு 1/2 டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம எடுத்து வச்ச இட்லி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கோட் பண்ணலாம் இந்த மசாலா கூட எல்லாத்தோடையும். இப்போ நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இது கொஞ்சம் கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணிட்டு லாஸ்ட்டாக இறக்கும் போது நம்ம கொஞ்சம் கரம் மசாலா, பெப்பர் பவுடரும் தூவிக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக கார்னிஷிங்காக நம்ம ஸ்ப்ரிங் ஆனியன் தூவிட்டு இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். இது ஷாலோ ஃப்ரை பண்ணியிருக்கனால ரொம்ப ஹெல்தி இது. இதில் அது போக நம்ம வெஜிடபிள்ஸும் சேர்த்துருக்கோம். குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ 3வது மெத்தட் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம்.
இப்போது இட்லி உப்புமா பண்ணுறதுக்காக நான் ஒரு பிளேட்டில் இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் நிலக்கடலை, கடலைப்பருப்பு, கேரட்டு, கொஞ்சம் பஜ்ஜி மிளகாய் வெட்டி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் 2, கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை எடுத்துருக்கேன். கொஞ்சமாக நெய் வேணும், ஒரு 2 டீஸ்பூனுக்கு நெய். இப்போ கடாயில் நம்ம ஒரு 2 டீஸ்பூனுக்கு நெய் ஊற்றிக்கலாம். இந்த சின்ன ஸ்பூன் அதனால் 3 ஸ்பூன் ஊற்றுனா 2 டீஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். நெய் சூடானோடனே நம்ம 1/4 ஸ்பூனுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். நெய் வேண்டான்னா நம்ம எண்ணெயும் சேர்த்துக்கலாம். இதில் நான் நெய் சேர்த்துருக்கேன், இன்னும் டேஸ்டியாக இருக்கும். அதனால் கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போது உளுந்து 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஜீரகம் 1/4 டீஸ்பூன், ஒரு 3 பிஞ்சுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போது நம்ம இந்த பஜ்ஜி மிளகாய் சேர்த்துக்கலாம். லேசாக வதக்கி விட்டுட்டு பச்சை மிளகாயும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம் லைட்டாக. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ நிலக்கடலையும் கடலைப்பருப்பும் நான் போட மறந்துட்டனால இதெல்லாம் ஒரு பிளேட்டில் எடுத்துகிட்டு திருப்பி எண்ணெயில் இதை போட்டு வதக்கிக்கிறேன். ஒரு பிளேட்டில் இதை எடுத்து வச்சுக்கிறேன். இதை இப்போ நான் எண்ணெயில் கடலைப்பருப்பும் நிலக்கடலையும் போட்டு நல்லா வதக்கி விட்டு ஃப்ரை பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ நம்ம பிளேட்டில் எடுத்து வச்சதை திருப்பியும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டும் ஃப்ரை ஆன உடனே நம்ம எடுத்து வச்ச தாளிப்பை திருப்பியும் இதில் சேர்த்துக்கலாம். நான் அதை சேர்த்துக்கிட்டேன். இப்போ நல்லா எல்லாமே ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம கேரட்டை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ உதுத்து வச்சுருக்க இட்லியை நான் சேர்த்துக்கிறேன் இது கூட. இப்போ நல்லா இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். நம்ம நல்லா சிம்மில் வச்சுக்கணும். நான் தேவையான அளவு உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன், ஒரு 1/2 டீஸ்பூனுக்கு. கொஞ்சமாக சில்லி பவுடர் ஒரு 1/4 டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கிறேன், காஷ்மீரி சில்லி பவுடர் கலருக்காக. இப்போ நம்ம இதை சிம்மில் ஒரு 2 நிமிஷம் வச்சு மூடி வச்சுக்கலாம். இப்போ நான் 2 நிமிஷம் ஆகிடுச்சு, ஓப்பன் பண்ணிக்கிட்டேன். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம கொத்தமல்லி லாஸ்ட்டாக எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லியை கார்னிஷிங்காக போட்டுட்டு இதை நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். எப்போவுமே இட்லி தானான்னு சொல்கிற குழந்தைங்களுக்கு ரொம்ப சேஞ்சாக இருக்கும். இதே மாதிரி நம்ம வெரைட்டியாக செஞ்சு கொடுத்தா, வீட்லேயே நம்ம செஞ்சு கொடுக்குறனால இது ரொம்ப ஹெல்தி ஸ்நாக்ஸ் வேறு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ 3 வகையான இட்லி ரெசிபீஸ் ரெடி. உங்களுக்கு இது பிடிச்சிருந்தேன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துன்னா என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.